Alright guys, good morning. Good morning from Gangtok. வெளியில் ஏதாவது தெரியுதுங்களா? வேலி வியூ சூப்பராக இருந்துச்சு காலையில். நான் 5:30 மணிக்கெல்லாம் எழுந்துட்டேன். இப்போ ஃபுல்லாக வந்து க்ளவுடாக இருக்குது. இங்கே பக்கத்தில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்காம். பட் ஆனால் அது வந்து நம்ம ஒரு 5 o'clock இங்கேருந்து கிளம்பணும். 5:30க்கு முன்னாடி போனால் தான் அங்கேருந்து காஞ்சன்ஜங்காவோட வியூ இருக்குமா, சூப்பராக இருக்குமா. ஸோ இப்போ கீழே ரிசப்ஷன் வரைக்கும் போகிறேன். ஏன்னா இந்த எலக்ட்ரிக் கெட்டில் கொடுத்துருக்காங்க, அது வந்து க்ளீனாக இல்லை, இட்ஸ் நாட் க்ளீன். ஸோ அது வந்து வாஷ் பண்ணி கொடுக்க சொல்லி கீழே போயிட்டு அப்படியே வண்டியும் பார்த்துட்டு வந்துடலாம். அண்ட் இட்ஸ் எக்ஸ்ட்ரீம்லி கோல்ட் இயர், லைக் 5 degrees அந்த மாதிரி தான் இருக்குது. அண்ட் நைட்டு செம்மையாக தூங்கிட்டேன். ஆப்வியஸ்லி ரைட் பண்ணிட்டு வந்து டயர்டாக இருந்தது. ஸோ காலைல எழுந்துட்டு வீடியோ எடிட்டிங்கில் உட்காந்துட்டேன். இந்த கொடைக்கானல் சீரீஸ் எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் வந்து என்கிட்ட வந்து ஃபெவி பாண்ட் மாதிரி ஒரு இது இருக்குது. அதை வச்சு இப்போதைக்கு ஒட்டி வச்சுருக்கேன். அது ப்ரெஸ் பண்ணி வைக்கிறதுக்காக, அந்த சப்போர்ட்டுக்காக லேப்டாப் எடுத்து வச்சுருக்கிறதுக்கு மேலே. இப்போ கீழே போயிட்டு ரிசப்ஷனில் போய் இதை மாற்றிட்டு அப்படியே வண்டியை வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி ஐடிலிங்கில் இருக்கணும். இட்ஸ் வெரி கூல். ரெண்டு வண்டியும் பார்த்துடல என்னன்னு சொல்லி 10 மணிக்கு எம்ஜி மார்க் போயிட்டு நம்ம ஃப்ரெண்டை மீட் பண்ணோம். நாங்கள் 2 பேர் சேர்ந்து பெர்மிட் ஆஃபீஸரை போய் மீட் பண்ணி பேச போகிறோம். பேசி பார்க்கலாம். ஓகே, ஸோ மை கிளாசிக். ஓஹோ பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்க. பட் அழுக்காக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ஒரு வைபாக தான் இருக்குது. இன்டாக்ட். தேங்க்யூ ஸோ மச் இது வரைக்கும் என்னை கூட்டிகிட்டு வந்ததுக்கு. செயின் லூப் பண்ணணும், வாட்டர் வாஷ் பண்ணணும். பட் ஆனால் வாட்டர் வாஷ் பண்ணாலும் திரும்பவும் இதே மாதிரி தானே ஆகும். ஸோ ப்ராபப்ளி நானே வந்து லைட்டாக தொடச்சிட்டு இந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு வாட்டர் வாஷ் பண்ணுறது தான் பெட்டர். கொஞ்சம் அழுக்காக இருந்தாலும் நல்லா பார்க்குறதுக்கு கொஞ்சம் வைபியாக தான் இருக்குது. அழுக்குனா அந்த அழுக்கில் இது டஸ்ட்டு ரைட் பண்ணி வந்ததுனால உள்ள டஸ்ட்டு. ஸோ ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இட்ஸ் எ கோல்ட் ஸ்டார்ட். ஸோ என்ன பண்ணோம், ஃபஸ்ட் வந்து ஜஸ்ட் கிக் இட் a couple of times, then கீ ஆன் பண்ணுங்க. நான் வந்து இந்த ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு பண்ணுங்க, அவ்வளோதான். அப்படியே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அண்ட் இட் லுக்ஸ் நீட் நவ். இப்போ நீட்டாக இருக்குது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் காஃபி அந்த மாதிரி ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகே கைஸ், ஸோ நியூ ரூமுக்கு ஷிஃப்ட் ஆகிடுச்சு. அண்ட் இங்கே இருந்த வியூ இன்னும் பெட்டராக இருக்குது ஆக்சுவலாக கீழே இருந்தாலும். ஏன்னா அந்த ரூமில் வைஃபை வரல, மொபைல் சிக்னல் ப்ராப்பராக இல்லைன்னு சொல்லி இங்கே வந்திருக்கேன். இங்கே இருக்குன்னு எதிர்பார்க்குறேன். லெட்ஸ் சி, தெரில. அதே சேம் ரூம் தான். நான் இப்போ ரெடி ஆகிட்டேன். பெர்மிட் ஆஃபீஸரை போய் மீட் பண்ணணும். வண்டி எடுத்துகிட்டு ஆனால் கோப்ரோ மவுண்ட் பண்ண மாட்டேன் இப்போதைக்கு. ஸோ ஓகே கைஸ், ஸோ வந்து எம்ஜி மார்க் போகிறோம். கோப்ரோ வந்து மவுண்ட் பண்ணலை. அண்ட் இது இன்னும் ஒட்டலை, ஃபுல்லாக ஒட்டணும், கொஞ்சம் நேரம் ஆகட்டும். ட்ரோன் எடுத்து கையில் வச்சுருக்கேன், கேமரா வச்சுருக்கேன். இட்ஸ் கோயிங் டு பி a wonderful day. It's going to be a great day, amazing day. இப்போ வந்து புது க்ளவுஸ், வின்டர் க்ளவுஸ் ஆக்சுவலி. this is completely waterproof. ஓகே, ஸோ லெட்ஸ் கோ. வண்டி வந்து ஃபுல்லாக அழுக்காக தான் இருக்குது. பட் ஆனாலும் ஓகே தான். காலையில் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன், வார்ம் அப் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. செம்ம குஷன் வந்து பயங்கர இதாக இருக்குது. சிங்கிள் கிக்.
park? Train. बाइक पार्किंग हम यहाँ से ऊपर बाइक का पार्किंग करिए ऊपर जाके और नीचे एमजी मत करिए नीचे मतलब ये वाला हुआ अरे यहाँ से जाइए ना So guys, இங்கே பார்க்கிங்கே வந்து பெரிய பிஸ்னஸ். 1 hour 20 rupees பார்க் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம இந்த போலீஸ் ஆஃபீஸர். हेलो हाँ जी गुड मॉर्निंग. मैं अभी यहाँ पे एमजी मार्ग में हूँ. यहाँ पे पार्किंग कर रहा हूँ, पेड पार्किंग. गाइस என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இன்னைக்கு அந்த ஆஃபீஸர் லீவு. ஸோ நாளைக்கு வரணுமா. இன்னைக்கு வந்து வேற எங்கேயா போகும். ஸோ கைஸ், ஸோ நம்ம வந்து நம்ச்சின்னு சொல்லி ஒரு ஊருக்கு போகிறோம். ஓகேங்களா. ஸோ இங்கேருந்து ஒரு 79 கிலோமீட்டர்ஸ் தான். 2 மணி நேரம் காட்டுது. பெல்லிங்னு சொல்லி இன்னொரு ஊர் இருக்குது. அங்கேயும் வந்து பெர்மிஷன் தேவையில்லை. அங்கேயும் போயிருந்துருக்கலாம். பட் ஆனால் அங்கே வந்து 5 hours ஆல்மோஸ்ட் காட்டுது. ஸோ இப்போவே மணி 11:30. 5 hours ஈவினிங் ஆகும். ரிட்டர்ன் வரதுக்கு நைட் ஆகிடும். ரைடிங் கியர்ஸும் எதுவும் போடல. ஸோ 80 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து போயிட்டு வந்துடுவோம். ஓகேங்களா. கைஸ், நம்ம வந்து நம்ச்சி அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல இல்லையா. ஸோ அதனால் ஆன் த வேல ஒரு ஹோட்டல் பார்த்தேன், சின்ன ஹோட்டல். ஸோ வந்து இங்கே வந்து சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியதான். இங்கேருந்து இன்னொரு 70 கிலோமீட்டர்ஸ் இருக்குது அப்ராக்சிமேட்டாக. ஆல்மோஸ்ட் 2 hours ஆகும். ஸோ சாப்பிட்டு போகிறது பெஸ்ட். மணி 12 ஆகிடுச்சு. चिकन राइस मांगा आपने? हाँ चिकन भी दे रहा है. हाँ ठीक है दे रहा है बस. पम्पकिन. पम्पकिन. और ये साग है वो. ओके. एंड ये तो पम्पकिन है. ये दोनों पम्पकिन है. नहीं, ये वाला क्या बोलते हैं, तीन के बंदो. இது வந்து பம்ப்கின். இது வந்து கீரை மாதிரி. இது வந்து வேறு ஏதோ லோக்கலில் விளையிறது. ஸோ வந்து ये दाल है ना. ஓகே, திஸ் இஸ் தால். ஸோ வந்து நம்ம கொஞ்சம் லோக்கல் ஸ்டைலில் தான் சாப்பிட போகிறேன்.
ஸோ கைஸ் நம்ம வந்து நம்ச்சி போயிட்டுருக்கோம். ஜஸ்ட்டு நான் மேப்பு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இது வரைக்கும் வந்ததே வந்து செம்ம அட்வென்ச்சரஸான ரூட்டு. மேப்பை காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். திஸ் இஸ் ஹவ் இட் இஸ். செம்ம த்ரில்லிங்காக இருக்க போகுது, அட் த சேம் டைம் அட்வென்ச்சரஸாக இருக்க போகுது. ஸோ நம்ம பார்த்து சேஃபாக கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டுவோம். க்ளவுஸை போட்டுடலாம். கைஸ் கூகுள் மேப் வந்து நம்மளை நல்லா சுத்த விடுது. ரொம்ப தூரம் வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா திரும்பி போகணுமா. இந்த நம்ச்சி டவுன்லேருந்து 5 கிலோமீட்டர்ஸ் டுவோர்ட்ஸ் கேங்டாக் ரோடில் இருக்கான். தெரியல, பார்ப்போம். லெட்ஸ் see. ஓகே கைஸ், ரூமுக்கு வந்துட்டேன். செம்மையாக குளிருது. நம்ம வந்து பர்மிட் ஆஃபீஸ் தானே போனோம். எதுவும் ப்ரிப்பரேஷனோடலாம் வெளியே போகல. தெர்மல்ஸ் எதுவும் இது போடல. இந்த ஜஸ்ட் ஜாக்கெட் இது வந்து அவ்வளோ இதில் ரூமுக்குள்ளே போடல இது. ஸோ இது அப்புறம் நார்மல் ஜீன்ஸ் அப்புறம் ஒரு ட்ரெக்கிங் ஷூ இது போட்டு தான் போனேன். இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கல. நேற்றை விட இன்றைக்கி கூலிங் ஜாஸ்தியாக இருக்குது. அங்கேயே ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிக்கலாமா அப்படின்னு தோணுச்சு. நம்மளை வேற அந்த மொனாஸ்ட்ரி தேடி தேடி கூகுள் வந்து சுற்ற விட்டுருச்சா. பட் ஆனால் சம்பவ் மேனேஜ் பண்ணி இங்கே வந்துட்டேன். இன்றைக்கி வந்து ரொம்ப ஃபன்னாக ரொம்ப அட்வென்ச்சரஸாக த்ரில்லிங்காக வந்து அந்த ஆஃப் ரோட் செக்ஷன் பண்ணிட்டோம். சூப்பராக இருந்தது. சரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக கோப்ரோ வியூ வந்து மிஸ் பண்ணிட்டோம். பட் ஆனால் இன்ஸ்டா 360 ஓரளவுக்கு நான் கேப்சர் பண்ண முடிஞ்சது கேப்சர் பண்ணியிருக்கேன். நான் என்ன பிளான் பண்ணிட்டு போனேன்னு பார்த்தீங்கன்னா, பர்மிட் ஆஃபீஸ் போயிட்டு பர்மிட்டை பற்றி பேசி எதை டிசைட் பண்ணி ரூமுக்கு வந்த பிறகு எங்கேயாவது போகலாம், இங்கே பக்கத்தில் எங்கேயாவது போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ ஜஸ்ட் அந்த பர்மிட்டோட ஃபார்மாலிட்டிஸ் அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும்னு சொல்லி மெமரி கார்டு வந்து 30 மினிட்ஸ் தான் பாக்கி இருந்துச்சு. இன்ஸ்டா 360லேயும் வந்து 40 மினிட்ஸ் தான் பாக்கி இருந்துச்சு ஸ்பேஸு.
சரி கொஞ்சம் தூரம் தானே போகிறேன் அப்படின்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபுட்டேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் அதோட அப்படியே வந்துட்டேன். ட்ரோன் மட்டும் கையில் வச்சுருந்தேன். எங்கேயாவது ஒரு ஸ்பாட்டில் நல்ல அழகான ஏதாவது வியூ இருந்துச்சுன்னா பார்க்கலாம். அப்படியே பக்கத்தில் தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் இவ்வளோ தூரம் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. இவ்வளோ தூரம் போவேன்ற எதிர்பார்க்கல. போயிட்டு செம்மையான ஆஃப் ரோட், சரியான ஆஃப் ரோட், சூப்பர் அட்வென்ச்சரஸான ஆஃப் ரோட். ஆக்சுவலாக கொஞ்சம் ரிஸ்க்கு கூட இருக்குது. பட் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு ப்ராப்பர் ரைடிங் கியர்ஸோடு ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து somehow made it back to the room. ஸோ அவ்வளோதான், இந்த vlog நான் இங்கே எண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, நாளைக்கு வந்து நான் வந்து காஞ்சன்ஜங்கா வியூ பாயிண்ட், அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது இங்கே பக்கத்தில், காஞ்சன்ஜங்கா வியூன்னு சொல்லி அங்கே போகிறேன். அண்ட் இன்னொரு மொனாஸ்ட்ரி கூட இங்கே பக்கத்தில் இருக்குது, அங்கே கூட நான் போகிறேன். அண்ட் அகெயின் நாளைக்கு மறுபடியும் எம்ஜி மார்க் போகணும், அந்த பெர்மிட் ஆஃபீஸ் போகணும். ஸோ மோஸ்ட்லி வந்து அங்கே போய் அந்த ஆஃபீஸரை கன்வின்ஸ் பண்ணி பெர்மிட்டை வாங்கிட்டு மோஸ்ட்லி அந்த எம்ஜி மார்க்லேயே ஒரு ஒர்க் அரவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டே டியூன் ஃபார் மோர் வீடியோஸ் கைஸ். ஸோ ஐ ஹோப் யூ கைஸ் என்ஜாய் திஸ் vlog. இது எப்படி வந்துச்சு, இதுனா இது எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறேன்றதில் இன்னும் தெரியாது. ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் த சப்போர்ட். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். ஸோ I'll see you guys in the next one. செம்மையாக கொடுக்குறது.